ஓகே ஓகே ஓகே. அப்படியே உட்காந்துருங்க. மேலே மேலே உட்காந்துருங்க. விழுந்ததுனால இந்த ஃபைனல் கார்டில் அடிபட்டதுனால இது ஃபுல்லாக வலி. காலை எடுத்து வைக்க முடியல. கால் எடுத்து வைக்கின்றதுன்னா வலி ஓவராக இருந்துச்சு. பாதத்தை ஊண்டுனாலே வலி இருக்கு. இதுலேருந்து அப்படியே ஒரு மாட்டம் நரம்பு ஷாக் அடிச்சப்போ அப்படியே வெறும் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இங்கே வரும்போது ஸ்டேஜ் அதே தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கும்போதே கொஞ்சம் எனக்கு அந்த நரம்பு பிடி கொஞ்சம் விட்டுடுச்சு. செகண்ட் டைமில் இந்த முட்டி வரைக்கும் உள்ள வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. செகண்ட் டைமில் இந்த முட்டி வரைக்கும். தேர்ட் டைம் வந்து இந்த ஃபைனல் கார்டு வலி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஃபைனல் கார்டு வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ இது மட்டும் உட்காரு. அது முன்னாடி என்னால் தனியாக அப்படி உட்கார முடியாது. இப்போ கொஞ்சம் உட்கார. இப்போ உட்காரும் போதும் சரி, இப்போ நடக்கும் போதும் சரி, இப்போ நீங்கள் கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்களா? பரவாயில்ல. தேங்க்ஸ். ஓகே. நேரம் பார்த்துங்க. Yeah. What do you experience? Yeah. அவ்வளோதான். ஓகே ஓகே. ஓகே. நல்லா ப்ரீத் இன் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணுங்க. அம்மா அம்மா அம்மா.
குச்சி போட்டு வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த கால் மூட்டு ஃப்ரீயாக வச்சுக்கணும். மூட்டை மடக்கி எடுத்துருந்தா வலி மடக்கி எடுத்துக்கணும். சரியா